ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நான் எங்கே நின்றுட்டுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டர்ஸ் இருக்காங்க. ஷூட்டர்ஸ் இன் த சென்ஸ் நம்மளுடைய இந்தியாவுக்காக அடுத்து பதக்கங்களை தரக்கூடிய வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். துப்பாக்கிகள் இருக்குது, தோட்டாக்கள் இருக்குது. போய் பார்ப்போமா? திருச்சியிலிருந்து கரெக்டாக 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெருங்குடிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ராயல் புதுக்கோட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப் இங்கே தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 14 ஏக்கர்கள் அமைக்கப்பட்டிருக்கு இந்த ராயல் புதுக்கோட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப். இங்கே குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீட், ட்ராப், டபுள் ட்ராப் இந்த ஷூட்டிங்க்கான பயிற்சிகள் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவிலையும் இன்டர்நேஷ்னல் அளவுலையும் பார்த்தீங்கன்னா நிறையா பதக்கங்கள் பெற்றுக் கொடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை ராஜகோபால தொண்டைமான் அவர்கள் இருக்காங்க. ராயல் புதுக்கோட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப்போடைய சேர்மனும். வணக்கம் சார். வணக்கம். உங்கள்கிட்ட பேசுகிறதுல மிக்க மகிழ்ச்சி. அதுலேயும் குறிப்பாக அந்த கன்ஸ் அண்ட் க்ளோரின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கன்ஸ், க்ளோரி அண்ட் த டீம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட் இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப் பற்றி சொல்லுங்கள் சார். நம்ம இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம்? ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆரம்பித்தது வந்து 2013. சரிங்க சார். நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டி இல்லை. இதை வந்து ஒரு கிளப்பாக கன்வெர்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி கிளப்பாக கன்வெர்ட் பண்ணோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 80 பேர் இருக்காங்க மெம்பர்ஸ். அதில் ஆக்டிவாக ஒரு 40 பேர் இருக்காங்க. ட்ராப், ஸ்கீட், டபுள் ட்ராப் 3 ஈவெண்ட் இருக்குது. 3 வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். ட்ராப்பில் வந்து இப்போ என் சன் வந்து இன்டர்நேஷ்னல் ஷூட்டர், வேர்ல்ட் சாம்பியன்ஷிப், வேர்ல்ட் கப் எல்லாமே அடிச்சுட்டு இருக்காரு. அவர் போன வருஷம் கோல்டு வின் பண்ணியிருக்காங்க, டீம் கோல்டு வேர்ல்ட் கப். நான் வந்து 99 அந்த 90s வந்து இந்தியாவுக்கு சுட்டுருக்கேன். ஓகே. ஸ்கீட்டில் அந்த முதல் வருஷமே சில்வர் மெடல் வாங்கினோன்னே அது வந்து அப்படியே இதை ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. ட்ராப் வந்து இப்போ டேக் ஓவர் பண்ணி நான் கோச் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே. நிறையா யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. 20-25 பேர் கோச் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து புதுக்கோட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஷூட்டிங் ரேஞ்ச் இருக்குது. இப்போ நம்ம அதில் இருக்கீங்க. நீங்கள் குறிப்பாக உங்களுடைய ஸ்பெஷலைசேஷன் பற்றி சொல்லுங்கள் சார். இந்த ஸ்போர்ட்டை இந்த ஸ்போர்ட் பேர் ட்ராப். 15 மிஷின்ஸ் இருக்குது கீழே. ஸோ இங்கே பார்க்குறது வந்து ஸ்டேஷன். ஸோ ஈச் ஸ்டேஷனுக்கு வந்து 3 மிஷின். ஒரு மிஷின் ரைட்டில் த்ரோ பண்ணும், ஒன்று ஸ்ட்ரெயிட், ஒன்று லெஃப்ட். 25 டார்கெட்ஸ் இன் அரவுண்ட். இது வந்து ஃபோனோபூல், இது மைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ வாய்ஸ் ஆக்டிவேஷன் தான். ஸோ எந்த சைடு நான் லெஃப்ட் வரலாம், ரைட் வரலாம், ஸ்ட்ரெயிட் ரெடியாக இருக்கும். ஆமாம், ரெடியாக இருக்கும். அந்த டார்கெட் வந்து ஃப்ளை பண்ணுறது வந்து 90 miles per hour, 160 kilometers ஆல்மோஸ்ட் அந்த ஸ்பீடில் போகும். ஒரு ரவுண்டுக்கு 25 டார்கெட்ஸ். ஓகே. நேஷனல் லெவல்லேருந்து எல்லா மேட்சுமே வந்து அவுட் ஆஃப் 125 டார்கெட்ஸ் 5 ரவுண்டு. ஓகே. ஸோ 2 நாளில் நடக்கும். இப்போ இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப் 5 நாள் நடக்குது. ஓகே. பட் யூஸ்வலாக வந்து 2 நாள் நடக்கும். ஒரு நாளில் 3 rounds, ஒரு நாளில் 2 rounds, 125 டார்கெட்ஸ். ஸோ அவுட் ஆஃப் 125 எவ்வளோ பிரேக் ஆகுதுங்கிறது அதான் ஸ்கோர். இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் என்னோடது நேஷனல் ரெக்கார்ட். ஓகே. 124 அவுட் ஆஃப் 125. சூப்பர். ஸோ அது வந்து நேஷனல் ரெக்கார்ட். கன்ஸ்லேயுமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார். நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. வேற மேக். ஓகே. ஆல்மோஸ்ட் நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே இட்டாலியன் கன்ஸ். டபுள் ட்ராப் வந்து நாங்கள் யாருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல, எங்களுக்கு தெரியாது. அதனால வந்து வேர்ல்ட் சாம்பியன் அங்கூர் மித்தல் கிட்டத்தட்ட 6-7 டைம்ஸ் சாம்பியன் அவர் வந்து இப்போ இவங்களுக்கு கோச் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே. டவுன் சவுத்ல சார் இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்கு. பொங்குன்னு ஒன்று போட்டிருக்காங்க கரூர் பக்கத்தில் வெள்ளக்கோயிலில். ஓகே. அங்கே ஒன்று இருக்கு, நம்ம ரேஞ்ச் இருக்கு. பட் ஃபெசிலிட்டிஸ் அதிகம் நம்ம கிட்ட இருக்கு. Yeah, I'm here to coach 3 guys here. Okay. From the Royal Pudukkottai Sports Club. Okay. Concept of shooting is similarly same, not so different, but not so same also. So we have to change our guns, everything. New technique has to be followed. Okay. So yeah, I'm just trying on that, working on that. இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் ரொம்ப முக்கியம். முதல்ல சேஃப்டி தான், அதுக்கு அப்புறம் தான் ஷூட்டிங். நாங்கள் வந்த உடனே முதல்ல வந்து எல்லாருக்கும் ட்ரெயின் பண்ணுறது வந்து கன் சேஃப்டி தான். ஸோ எந்த அளவுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் மைண்டாக இருக்கணும் இல்லை, புரியுமா இல்லையா? கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா சொல்லவே முடியாது. பிரமாதம் சார். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு கோல்டு கிடைக்காதா ஒலிம்பிக்கில் அப்படின்னப்போ நம்மளுக்கு அடிச்ச ஸ்பார்க்கே ஷூட்டிங் தான், ஷூட்டிங்கில் தான் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு திங்கிங் நம்ம எல்லாருக்கும் வரணுன்றதுக்காக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சார்? இங்கே ஒரு கிளப் இருக்குது, இன்னும் 2 கிளப் இருக்குது. வந்து ஜாயின் பண்ணுங்க கிளப்பில். மேலே ஸ்டேட்டில் குவாலிஃபை ஆகி நேஷ்னல்ஸ் குவாலிஃபை ஆகி அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட இருக்கவங்களே நிறையா பேர் அந்த கேட்டகரியில் இருக்காங்க. இப்போ அதனால் வர்றவங்க இங்கே வந்தால் ரெடி டு ட்ரெயின். பெரிய இஷ்யூவாக இருக்கிறது வந்து ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தான்.
ஒரு கன்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியாக படுது. பட் இருந்தாலும் அதையும் தாண்டி சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வந்து ஒரு இந்த மாதிரியான இதில் வந்து கற்றுக்கணும் அப்படின்ற போது அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நீங்கள்? கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஃபோர்த் கம்மிங்காக இருக்காங்க ஷூட்டிங். பட் அதை நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்ம டேப் பண்ணிக்கல, நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல, யூட்டிலைஸ் பண்ணிக்கல. இப்போ நார்த் இந்தியாவில் வரவங்க எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் த கிட்ஸ் புதுசாக வரவங்க எல்லாமே த ஸ்பான்சர்ட் ஈதர் பை கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட் ஸ்பான்சர். ஸோ அவங்க ஃபினான்ஷியலாக அவங்க ஃபேமிலி மேலே பேர்டன் இல்லாமல் அவங்க பார்த்துக்கிறாங்க. 4 பேர் தெரிஞ்சாதான் இந்த ஸ்போர்ட் இன்னும் பாப்புலர் ஆகும். நாட் ஓன்லி கிரிக்கெட் பட் ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் இருக்குது. ஸோ சில்ட்ரனை என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா தி எண்ட் ஆஃப் த டே நம்மளுக்கு கிரிக்கெட் மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஒலிம்பிக்கில் மெடல் அடிக்கிறது தான் மிகப்பெரிய பெருமைன்னு நான் நினைக்கிறேன்.